ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பார்க்கவிஸ் கிச்சன். இன்றைக்கி நாம் கோஸ் வச்சு ஒரு மஞ்சூரியன் தான் பார்க்க போகிறோம். இந்த மஞ்சூரியன் சூப்பராக இருக்கும். நீங்கள் காலிஃப்ளவரில் மஞ்சூரியன் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் கோஸில் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்களான்னு தெரியல. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மஞ்சூரியன் ரெசிபி வந்து ரச சாதம், சாம்பார் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெரைட்டி ரைஸ் கூட நம்ம இந்த மஞ்சூரியனை வச்சு சாப்பிட்லாம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கோஸ் மஞ்சூரியனுக்கு 1/2 கிலோ கோஸ் எடுத்து இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட ஒரு 2 ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1/2 கப்பு போல் மைதா சேர்த்துக்கிறேன். 1/4 கப்பு போல் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் போல் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கலருக்கு நம்ம வேறு எதுவும் சேர்க்கலை. இந்த மிளகாய் தூளே கொஞ்சம் கலர் கொடுக்கும். இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் 1 ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவருக்காகவும் வாசனைக்காகவும் 1/2 ஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க, ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி பக்கோடா பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இதை இப்படி சின்ன சின்ன உருண்டைகளாக தான் உருட்டி போட போகிறோம். அந்த மாதிரி வர்ற அளவுக்கு பார்த்து பிசைஞ்சுக்கோங்க. இதை அப்படியே ஃபேன் காற்றுல ஒரு 10 நிமிஷம் காய வைங்க. தண்ணி இருந்தால் கூட கொஞ்சம் ட்ரை ஆகும். இப்போ இந்த மசாலா 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. கடாயில் எண்ணெய் விட்டு அது காஞ்சதுக்கப்புறமா தள்ளி சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கோங்க. அடிப்பகுதி நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போடுங்க. நல்லா பொன்னிறமாக இந்த மாதிரி வெந்து வரணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்குன்ட்டு. இது வெறுமனே அப்படியே சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு, எல்லா பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதை வந்து எண்ணெய் இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. போடும்போது இந்த மாதிரி சவுண்டு வரணும். இந்த மாதிரி எல்லா மாவையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு வாட்டி செஞ்சிங்கன்னா போதும், குழந்தைங்க அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு சம்மர் லீவ் வருது, அப்படிங்கும்போது நம்ம டெய்லி ஒவ்வொரு ரெசிபி வீட்லேயே செஞ்சு நம்ம குழந்தைங்கள சந்தோஷப்படுத்தலாம். இந்த மாதிரி எல்லா கோஸையும் சின்ன சின்ன துண்டுகளாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம மஞ்சூரியன் செஞ்சிடலாம். மஞ்சூரியன் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குடமிளகாயை எடுத்து இந்த மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வெங்காயத்தாள் எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாம் அந்த பக்கோடா பொரிச்ச எண்ணெயில் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அதில் இந்த நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா டீப் ஃப்ரை ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. மஞ்சூரியனுக்கு லேசாக வெந்தாலே போதும். இது கூடவே நம்ம வெட்டி வச்சுருக்கிற அந்த குடமிளகாயை சேர்த்துக்கலாம். மஞ்சூரியனுக்கு எல்லாமே டீப் ஃப்ரை பண்ணவே கூடாது, லைட்டாக வெந்தால் போதும். அது கடித்து சாப்பிடும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெட்டி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தாளில் பாதி மட்டும் இப்போ சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. 1 ஸ்பூன் போல் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. புளிப்பு சுவைக்காக 1 ஸ்பூன் போல் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். இது புளிப்பாகவும் இருக்கும், அதே மாதிரி ஃப்ளேவர் நல்லா இருக்கும். 1/2 ஸ்பூன் போல் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே கிளறி விடுங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான்
இஞ்சி பூண்டு அரைச்ச அந்த மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி கலந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த பேஸ்ட்டுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கேபேஜ் பக்கோடாக்கு ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்து தான் செஞ்சுருக்கோம். இது கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்கிற இந்த கேபேஜ் பக்கோடாவை அதுக்குள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கிளறி விடுங்க. அவ்வளோதான், சூப்பரான கேபேஜ் மஞ்சூரியன் தயாராகிடுச்சு. இது மேலேயேவும் நம்ம மிச்சம் வச்சுருக்கிற அந்த ஸ்ப்ரிங் ஆனியனை தூவி விட்டுறலாம். அவ்வளோதான், சூப்பரான கேபேஜ் மஞ்சூரியன் தயாராகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே மெத்தடில் இந்த கேபேஜ் மஞ்சூரியனை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.